अपार करुणा सिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्री चंद्रशेखर गुरुं प्रणमामि मुदान्वहं। करुणै कडलान कांची महापेरीवा तिरुच्चियिल 1963 वर्षं नवरात्रि पूजं पोदु इरुक्किरते वेगु सिरप्पा अन्नदानंगळ्लाम नडंदुदु अप्पडिंगिरत पात्तोम। अंत तिरुच्चियिल यात्रा पण्णिट्टिरुक्किरते कैंपिल इरुक्किरते और मुख्य निक्ची सीता लक्ष्मी रामस्वामी कालेज अब कलूरी अलूरी अलूरी स्थापित पड़ीनवर रामस्वामीयर अब रोम आस्तिकर परिवा परम भक्ति परिवा तिरुच्चियिल कैंपल दर्शन पड़िपर दर्शन पड़ीनवर को आश परिवा तिरुपाद इत कु पड़ी कालेज पड़नों अब कुछ श्रेयसाचे क्षेमाचे अब इंडम पुनि अभी परिवा प्रार्थना पड़ीनर परिवा पाद कालेज पड़नों परिवा पाद कालेज पड़नों परिवा कालेज को वरण कालेज को वरण अब परिवा बदल चल पोवे परिवा यार वो ये कूपटा ये पड़ीन चट चट बदल चलमाटा अभी बदल चल अनेम परिवा तिरुच्चिय यात्रा अड़ते कड़पुर अभी स्थिति वर्दों रामस्वामी रोम आदंगोड़ परिवा प्रार्थना पड़ी रोम आशा परिवा पाद कालेज पड़नों परिवा अवश्य वरण अनुग्रह अब प्रार्थना उ इवरो प्रार्थने परिवा सर ना की कालंगाल कालेज की वर एपा पड़े अब परिवा ना कालेज की वरें उड़े ऊरे कूटी अमकड़ा कालंगाल नहीं संसारम पूर्ण कंपतोड़ रेडिया और पशुमा कड़ी वो रेडिया ना वंटे वंटे अब प्रिवासापे एपाड़ो पशुमा कन्द इवर पूर्ण कंपा कुंबते चेन्दा एलोम रेडिया काीवा सुनबड़ी वादा वादा कालेज वासल पूर्ण कंपा ए एंगल ना एंगाल पड़नों अड़चन पो ए ना पड़ वरण आशो अंगा अड़चन पो ना पिन्े वरें अब रामस्वा रोम सतोषं परिवा वरण वरण अड़चन पड़ा अवान अड़ेंगे पिछड़को अड़चे नहीं ना वरण आशो अंतंग ओटीन पे ना पिन्े वरें अब मड़ेंगे पिछड़े वरीसिया ओर इटमा पड़ा कालेज मुकूं परिवा पिन्े वह वह वे वो तृप्ति दान परम अब परम सतोषं परम सतोषं अब रोम उणर्ची वशपेट परिवा प्रार्थना पड़िटर परिवा तृप्ति पड़े मठत को वंटा वह स्नान पूजा वह रुटीन आईटे इप्ली परिवा अंत कालेज की पुरते कूड़ सब पेर पेर अच्छा आच्चयरीवा पल इंडक विसिट पड़ा पा आना पोने इंडा अतिश्यमा और मड़ी मे पिछड़े अट्क पिन्े पोन इंतजा पात्र अब अतिश्यमा ऐसी पोना पिन्े अब आना तेजको परिवा पड़ीन अद कारण कार्यम तात्पर्य अभी परिवा रात्रि केटर इवर केकन नर आना योजना इतमी संद अंदरियामान परिवा तान ओपन पड़ो अपिक अट्ठे पेसिटे विट ना कर्तला कालेज की पातीयो अब ना स्कूल को पुरते पातिया कालेज की पुरते पातिया अभी परिवा नानू कालेज की पातीयो अब इंमारा तपाश पड़वा इं अडयार ईरास थेटर अब अन्ाले ईरास थेटर अदर कल्याण मंडपम अल भक्त पड़ी फोटो एक्सीबिशन वा फोटो कणन अब परिवा नापड़ा वाला सर फोटो एक्सीबिशन वा परिवा अपूर्व पड़ा वे अल ना अंत अडयार अंजीपुर परिवा और ना की यारो अंद के मेड्रास और थेटर पड़ ओडर नहीं पातीयो अब मेड्रास यार परिवा मेले सीमा एड़ता अ मेड्रास एटर ओडुद मुड़चर उन्े परिवा स्रीचे सुड़ा अडयार ईरास थेटर फोटो एक्सीबिशन वा चल
இதுவும் படம் தானே, புகைப்படம் தானே அங்க இருக்கு. முன்னால தேட்டரா இருந்தா கூட அது ரொம்ப நாளைக்கு, அதுக்கப்புறம் கல்யாண மண்டபமா இன்னும் பல கட்டடங்கள் மாறினா கூட ஈராஸ் தேட்டர், ஈராஸ் தேட்டர்னு அதோட பேர் மட்டும் அப்படியே சினிமா தேட்டர் பேராவே இருந்தது. அதைத்தான் பரியாசமா சொல்றான், இந்த பழைய ஈராஸ் தேட்டர்ல தன்னோட புகைப்பட கண்காட்சி நடக்கிறதா, அதனால ஒரு சினிமா தேட்டர்ல என் படம் பார்த்தியோ நீ அப்படின்னு. அது மாதிரி இப்படி தமாஷ்லாம் பண்ணுவா. அது மாதிரிதான் இங்கேயும், நான் கரெக்டால காலேஜுக்கு போயிட்டு வந்தேன் நீ பார்த்தையோ அப்படின்னா. இதை சொன்னி இப்படி பெரியவா அந்த டாபிக்கை ஓப்பன் பண்ணோன்னே அவர் உடனே ஆமாமா, ஆனால் ஒரு அதிசயமா இருந்தது அப்படின்னு. என்ன அப்படின்னா, எதுக்கு பெரியவா அந்த மாடு பின்னாலேயே போனான்னு தெரியல, ஒரு மாடுங்கன்னும் பின்னாலே ஓட்டின்னு போச்சுன்னா ராமசாமியரை விட்டு அதுக்கு பின்னாலேயே போனா எதுக்குன்னு தெரியல அப்படின்னு. உடனே பெரியவா சொல்றா, ராமசாமியர் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த அவர் கட்டின காலேஜுக்கு வரணும் வரணும்னு கூப்பிட்டுட்டே இருந்தார், ஆனால் அவரோ பொம்மநாட்டி காலேஜை கட்டி வச்சுட்டு கூப்பிடுற, அவள் காலேஜுக்கு வரவாள்லாம் அந்த குழந்தைகள்லாம் வயசு வந்த குழந்தைகள்லாம் இருக்கும், அவள் எல்லா நாள்லேயும் வருவா, நமது மதத்துலேயோ சில நியமங்கள்லாம் சொல்லியிருக்கு, ஸ்திரீகளுக்கு மாதத்தில் 3 நாள் விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கு, அதை தீட்டு அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. காரணம், நமக்கு இப்போது மாடர்ன் டேஸில் நமக்கு இதெல்லாம் ஒரு பெரிய தோஷம் மாதிரி தெரியல, இதுக்கெல்லாம் என்ன பெரிய ரீசன் இருக்க போகிறது, இது என்ன நமக்கு சரீரத்தில் இருக்கிறாப்புல தானே நமக்கு மலமூத்திராதிகள் மாதிரி தானே அப்படின்லாம் தோன்றுறது. ஆனால் இதுக்கு பின்னால் எவ்வளவு விளைவுகள்லாம் இருக்குது, இதில் என்னென்ன தோஷங்கள்லாம் இருக்குதுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது, ரிஷிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. எல்லாம் தெரிஞ்ச ரிஷிகள் இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லி இதெல்லாம் சேர்த்துக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் உள்ளே இருக்கணும், இதெல்லாம் வெளியில் இருக்கணும் ஏதோ சொல்கிறான்னா அதுக்கு ஏதோ ரீசன் இருக்கும், இல்லாத அவள்லாம் சொல்ல மாட்டாள். நமக்கு இருக்கிற ஒரு அறிவு அவளுக்கும் இருக்கும், நமக்கு இருக்கிற யோஜனை அவளுக்கும் இருக்கும். சில மேல்நாட்டு டாக்டர்ஸ் எல்லாம் அதெல்லாம் ரிசர்ச் பண்ணியே சொல்லியிருக்கா. ஒரு அம்மா ஒரு டாக்டர் எழுதியிருக்கா ஒரு ஆர்டிகிளே, அந்த மாதவிடாய காலத்தில் ஸ்திரீகள் ஒரு ஒரு அந்த அம்மா டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கா, ஒரு ரோஜாப்பூ செடிக்கு பக்கத்தில் போனால் வாடி போயிடுறது, கருகி போயிடுறது அப்படின்னு. அவ்வளவு சென்சிட்டிவாக இருக்குது, நமக்கு ஏதோ ஜடப்பொருள் மாதிரி இருக்குது, ஏதோ இது செடிகள் தானே கொடிகள் தானே அப்படின்னு சொல்கிறோம், அதுகளுக்கெல்லாம் கூட எப்படி பாதிப்பெல்லாம் ஏற்படுது, சாதக பாதம் இருக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் இதெல்லாம் தெரியுது, அப்படி முக்கியமாக சொல்லியிருக்கு. அந்த சமயத்தில் பல வியாதிகளுக்கு காரணம் அதெல்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறதுனால தான் அதை ஒதுங்கி இருக்கிறது அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த நாகரிகம் அப்படிங்கிற போர்வையில் இதெல்லாம் நாம் விடத்துக்கு அப்புறம் தான் உலகத்தில் இப்படி புதுசு புதுசாக பல தினசான வியாதிகள், அதுக்கு என்ன மருந்து கண்டுபிடிச்சாலும் அந்த மருந்துக்கு மேலே ஏதோ ஒரு வியாதி இருக்குது சொல்ல தெரியாத இருக்குது, எத்தனையோ ஒரு அப்படியே தவிச்சுன்னு இருக்கோம், அப்படி ஒரு சிரமப்பட்டு தான் இருக்கோம். அப்போ கூட நாம் இதெல்லாம் உணர்றதுக்கு நாம் தயாராக இல்லை, அது குரு கிருபை இருந்தால் தான் இதெல்லாம் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், உணர முடியும். இது எதுக்கு இத்தனையும் சொல்ல வந்தேன் அப்படின்னா, அப்போ பெரியவா சொல்கிறா, ஸ்திரீகள் காலேஜை கட்டி வச்சுன்னு இருக்கா, அவள் எல்லா நாள்லேயும் காலேஜுக்கு வந்துடுவா, அப்படி வந்தால் அந்த இடம்லாம் தீட்டுன்னு சொல்லியிருக்கு. நமக்கு மதத்தில் எந்த ஒரு தீட்டாக இருந்தாலும், எச்சலாக இருந்தாலும், ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், அது அத்தனைக்கும் போக்குறதுக்கு ஒரே ஒரு ஆன்டிபயாட்டிக், ரொம்ப பவர்ஃபுல் ஆன்டிபயாட்டிக்காக எதை சொல்லியிருக்கு அப்படின்னாரு, கோமயத்தை தான் சொல்லியிருக்கு. பசுஞ்சாணம், பசுமாட்டோட மூத்திரம், இதைத்தான் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு. பசுமாடு அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கணும், நாட்டு பசு, அந்த நாட்டு பசுவோட இந்த கோமயம் கோமூத்திரம் இதுகளுக்கெல்லாம் தான் ரொம்ப அப்படி ஒரு ஆன்டிபயாட்டிக் ஒரு பவர் இருக்கு. அது ஈஸ்வர சிருஷ்டி, இந்த கிருமிகள்லாம் படைச்ச ஈஸ்வரனே அதுக்கு உண்டான ஒரு மருந்தையும் படைச்சிருக்கார். அதனால்தான் நமக்கு கோவை ரொம்ப முக்கியமாக கொண்டாடுறதுக்கு காரணம், கோவுக்கு சர்வமும் அதில் நமக்கு உபயோகமாக இருக்கிறதுக்கு காரணம், அதை நாம் அப்படி கொண்டாடுறது புனிதமாக கொண்டாடுறதுக்கு காரணம். இது மாதிரி காலேஜ் பொது இடங்கள்லாம் இனிமேல் கோமையெல்லாம் போட்டு சுத்தி பண்ண முடியுமா, யார் யார் இன்னைக்கு ஒருத்தர் வருவா நாளைக்கு ஒருத்தர் வருவா தீட்டோட, அதனால யார் வருவா என்னெல்லாம் தெரியாது. அதனால அது மாதிரி இடத்தெல்லாம் ஆச்சார அனுஷ்டானத்தோட இருக்கிறவா போய் முதிக்காத இருக்கிறது, அங்கே போகாத இருக்கிறது தான் அவாய்ட் பண்ண முடியும், வேற இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பெரியவா அதை சொல்லிட்டு அவ எல்லா நாள்லையும் வருவா, அந்த இடத்துல எத்தனையோ தீட்டு தொடக்கெல்லாம் இருக்கலாம், என்னோட ஆச்சாரத்துக்கு என்னோட ஆசிரமத்துக்கு நாங்கள்லாம் போய் முதிக்க முடியாது, பண்ணுறது நியாயம் இல்லை. ஆனால் ராமசாமியரோ ரொம்ப ஆசையாக கூப்பிட்டுருக்காரு, பாவம் அவருக்கு இது தெரியல, இந்த ஆங்கிளில் அவர் கவனிக்கலை, பார்க்கல, பெரிய ஆச்சாரத்துக்கு அங்கே அப்படி வந்தால் சரியாக வருமே வராதா அப்படின்னு, அதனால் நம்ம கூப்பிடலாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு அவருக்கு தோணலை. அவருக்கு பரம பக்தி, எப்படியானும் பெரியவா பாதம் படணும், இந்த குழந்தைகள்லாம் க்ஷேமமாக இருக்கணும், காலேஜில் என்ன நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையில் தான் வந்து கூப்பிட்டுருக்கார்.
இத பெரியவா சொல்றா இந்த இப்ப பேஷண்ட் கிட்ட அவரானா அப்படி கூப்பிடுறாரு எனக்கானா இது மாதிரி இருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல நானும் யோசனை பண்ணிட்டே இருந்தேன் அதனால தான் பதில் சொல்லல அவர் கேட்கறதெல்லாம் முன்னால பெரியவா பதில் சொல்லாத காரணம் இதுதான் நானும் பதில் சொல்லாதே இருந்தேன் அவர் அப்புறம் விடமாட்டாரு போல இருந்தது வந்துதான் ஆகணுங்கிறப்பல கம்பல் பண்றதே சரி அவர் மனசும் நோகப்படாது அவர் தாபப்படப்படாதுங்கிறதுக்காக போகலான்னு யோசனை பண்ணேன் அப்புறம்தான் தோணித்து நம்மளோட ஆச்சார அனுஷ்டானத்துக்கு விரோதம் இல்லாதையும் இருக்கணும் கூப்பிட்டவரோட ஆசைக்கு பூர்த்தி யாராப்பிலையும் இருக்கணும் அப்ப என்ன பண்ணலாம்னு பார்த்தேன் அப்பதான் ஞாபகம் வந்தது எப்பேற்பட்ட எச்சல் திட்டா இருந்தாலும் அதை போக்குறதுக்கு சுத்தி பண்றதுக்கு இந்த பசுமாடும் அதோட கோமையும் தான் முக்கியம் அப்படின்னு தோணித்து இப்ப இனிமே அவரை இனிமே காலேஜ் முழுக்கலும் சாணி போட்டு அலம்பி விடுங்க அப்படின்லாம் சொன்னாக்க அதுவும் நன்னா இருக்காது அவர் ஏண்டாப்பா கூப்பிட்டோன்னு ஆறாப்புல அவளை ஒரு காரியம் சொல்லிடப்படாது இப்படி பசுமாட்டோட சாணியை போட்டு அதெல்லாம் அலம்பித்தான் விடணுங்கிறது இல்லை அது இந்த பசுமாடு ஒரு தினம் போயிட்டு வந்தாலே போறோம் அந்த பாத தூளி பட்டாலே பசுமாடு குழம்பு காலடி குழம்பு பட்டாலே எப்பேற்பட்ட திட்டா இருந்தாலும் எச்சலா இருந்தாலும் தோஷமா இருந்தாலும் போயிடும் அதனாலதான் நம்ம கிரேப்பிரேஷங்கள்லாம் கூட முதல்ல பசுமாடை உள்ள விடுறது பசுமாடை உள்ள விடுறது அப்படிங்கிறது காரணம் அந்த இடம் ஒரு சுத்தமாகணும் நமக்கு ஒரு பவித்திரமா இருக்கணும் நம்ம வாழறதுக்கு அருகதை உள்ளதா இருக்கணும் அங்க உள்ள தோஷங்கள்லாம் போகணுங்கிறதுக்காக தான் அதை மாதிரி தான் நானும் என்ன பண்ணேன் கிரேப்பிரேஷத்துக்கு போறாப்புல இந்த மாட்டுக்கு பின்னாலேயே நானும் போயிட்டு வந்துட்டேன் அதனாலதான் மாட்டு பின்னால போயிட்டு வந்தேன் அப்படின்னா இப்பதான் இந்த பக்தருக்கு புரிஞ்சுது எதுக்காக பெரியவா பசுமாட்டுக்கு பின்னாலே இந்த காலேஜ் முழுக்கலும் சுத்தினா அப்படிங்கிறது அதோட தாத்பரியம் தான் புரிஞ்சுது இப்ப பாருங்க பெரியவாளோட கருணைய கூப்பிட்ட பக்தரோட மனசும் நோகப்படாது இத அவர்கிட்ட சொல்லி இருந்தாருன்னா அவருக்கு வருத்தம் கூட இருக்கலாம் ஆஹா இதை தெரியாத பெடுத்தே நம்ம பெரியவாளை சிரமப்படுத்திட்டுமே அவளோட ஆச்சார அனுஷ்டானத்துக்கு ஒரு குறைப்புல நடந்துட்டுமே அப்படின்னு அவருக்கு ஒரு மனசுல தியாபமும் வரப்படாது அதுக்காக தன்னோட ஆச்சாரத்தையும் விட்டும் கொடுக்க முடியாது இதை ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு மாட்டுக்கு பின்னாலே அது சாஸ்திரத்துல ரீதியா என்ன பண்ணினா அதுக்கு சரியாகுமோ இவாளுக்கு போயிட்டு வராப்புல ஆகுமோ பண்ணிட்டு இவ மாட்டு பின்னால போயிட்டு வந்தா அப்படின்னு நாம பாக்குறோம் இது பெரியவாள்கிட்ட ரொம்ப விசேஷம் தன்னோட ஆச்சார அனுஷ்டானத்துக்கும் விரோதம் இல்லாத ஒரு அன்புக்கும் மற்றவாளோட ஒரு பக்தி ஸ்ரத்தைக்கும் குறவில்லாத எப்படி ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி நடந்துக்க முடியும் அப்படிங்கிறது பெரியவாள்கிட்ட ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இப்படி பெரியவா சரித்திரத்தில் பார்த்து இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்புன்னு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்மளோட ஆச்சார அனுஷ்டானத்தை விட்டுட்டு அடுத்தவாள்கிட்ட பிரியமாக இருக்கணும் அடுத்தவாள்கிட்ட அன்பாக இருக்கணும் அடுத்தவாள்கிட்ட பிரியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட ஆச்சார அனுஷ்டானத்தெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு விட்டு கொடுத்து போயின்னு இருக்கோம் இல்லையா பொதுவாகவே நாம் ஒரு சட்டம் மாதிரி வச்சுன்னுட்டோம் ரொம்ப ஆச்சார அனுஷ்டானத்தோட ஸ்ட்ரிக்டா இருந்தா அவளுக்கு ஒரு மனிதாபிமானமே இருக்காது இதெல்லாம் விட்டாதான் மனிதாபிமானம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம் ஆனால் இதுக்கு நேர் விரோதமா பெரியவா எப்படி இருந்தான்னு மனிதாபிமானத்துல அன்புல அவளை போல இன்னொரு வியக்தியை காமிக்க முடியாது அப்படி அன்போட மலையா இருந்தா அதே மாதிரி ஆச்சார அனுஷ்டானத்திலையும் இனிமே அவருக்கு சமமா இன்னொருத்தர சொல்ல முடியுமா அப்படிங்கிறப்பல ஆச்சாரத்திலையும் மலையா இருந்தா இது ரெண்டையும் எப்படி அழகா கம்பைன் பண்ணிக்கிறது அதை இணைச்சுண்டு ரெண்டுத்துக்கும் விரோதம் இல்லாத நடந்துக்கிறது அப்படின்னு பாக்குறதுதான் நம்ம பெரியவா சரித்திரத்திலையும் தெரிஞ்சுக்கிற படிப்புன்னு அவர் ஆச்சாரியர் அப்படின்னா அவர்கிட்ட என்ன கத்துக்கணும் இதெல்லாம் தான் கத்துக்கணும் அப்படி அந்த காலேஜுக்கு எல்லாம் போயிட்டு வந்தா இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல பல நிகழ்ச்சிகள் இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கு அப்படி இருந்த பெரியவா திருச்சியில யாத்திரையை முடிச்சுண்டு நேர பல க்ஷேத்திரங்கள் வழியால அப்ப திருச்சியிலேருந்து திருவானைக்காவல் ஸ்ரீரங்கம் சிறுவாச்சூர் இதெல்லாம் தரிசனம் பண்ணிண்டா இந்த சிறுவாச்சூர் அப்படிங்கிறது மதுரகாளி அப்படின்னு ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம் பெரியவாளோட தாயார் வழியிலேயோ என்னமோ அதுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவா அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டா ஸ்ரீரங்கத்துல திருவானைக்காவல்லாம் பெரியவாளுக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது திருச்சியில நகரசபை தலைவர் சார்பில் ஒரு பெரியவாளுக்கு ஃபேர்வெல் கொடுக்கப்பட்டது பிரிவு உபச்சாரம் இப்படி பல அந்த மரியாதைகள்லாம் ஏத்துண்டு பெரியவா நேர கும்பகோணம் நோக்கி வரப்புறா அப்படி வரத்தே 1963 டிசம்பர் மாதம் 5 திருடமருதூருக்கு வந்தா அந்த திருடமருதூருங்கிறது பெரிய க்ஷேத்திரம் மத்தியார்ஜுனம் அப்படின்னு நம்ம இந்த சோழ தேசத்துல காசி அப்படிங்கிறது நமக்கு சனாதன மதத்தில் நம்ம பாரத தேசத்தில் காசிங்கிறது பெரிய க்ஷேத்திரம் மகாபெரிய க்ஷேத்திரம் இந்த காசிக்கு சமமாக இனிமேல் இன்னொரு க்ஷேத்திரம் சொல்லப்படலை அவ்வளவு புனிதமானது
அந்த காசி அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்துல வடக்க இருக்கு கங்கை கரையில. ஆனால் அதே சாஸ்திரங்கள்ல புராணங்கள்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த காசிக்கு சமமாகவும் சில க்ஷேத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. காசிக்கு அதிகமா கூட ஒன்னு ரெண்டு க்ஷேத்திரங்களை சொல்லியிருக்கு. காசிக்கு சமமா இந்த சோழ தேசத்துல காவேரி கரையில சோழ தேசத்துல ஒரு ஆறு க்ஷேத்திரம் சொல்லியிருக்கு காசிக்கு சமமான க்ஷேத்திரம் அப்படின்னு. அந்த ஆறு க்ஷேத்திரம் என்னன்னா, திருவையாறு பஞ்சநத க்ஷேத்திரம் அப்படிங்கிற திருவையாறு ஒரு க்ஷேத்திரம், இந்த திருவிடமருதூர் ஒரு க்ஷேத்திரம், திருவெண்காடு, அதே மாதிரி சாயாவனம் அப்படின்னு ஒன்று இருக்கு நாலாச்சு, கௌரி மாயோரம்னு மாயோரம் ஒரு க்ஷேத்திரம் அஞ்சு, ஆறாவது வேதாரண்யம் அப்படிங்கிறது. இந்த திருவையாறு, திருவிடமருதூர், திருவெண்காடு, சாயாவனம், மாயூரம், வேதாரண்யம் அப்படிங்கிற இந்த ஆறும் காசிக்கு சமமான க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி உயர்ந்த க்ஷேத்திரமான இந்த திருவிடமருதூர்ல பிராச்சீனமா ஒரு சங்கர மடம் இருக்கு. அந்த சங்கர மடத்துல இந்த 1963 வருஷம் டிசம்பர் மாசம் பெரியவா என்ன பண்ணினா, ஆதிசங்கர பகவத் பாதாலோட பாதுகையை பிரதிஷ்ட பண்ணினா. அநேகமா பெரியவா தன்னோட பீடாதிபத்திய காலத்துல பாரத தேசத்துல பல இடங்கள்ல பகவத் பாதாலோட திருவுருவச் சிலையை பிரதிஷ்ட பண்ணியிருக்கா. பல இடங்களில் பகவத் பாதாளோட பாதுகையை பிரதிஷ்ட பண்ணியிருக்கா. பாதுகை அப்படின்னாக்க பாதத்தை எப்படி பண்ணுவானா, கல்லுலேயே செலவக்கல்லையே ஒரு தாமரப்பு மாதிரி இருக்கும், அதில் பகவத் பாதாளோட திருப்பாதம் மாதிரி இருக்கும். ராமர் பாதம், ராமர் பாதம், விஷ்ணு பாதம் அப்படின்லாம் நாம் வழிபடலையா, அதே மாதிரி பகவத் பாதாள், பகவத் பாதானே பிரசித்தி பெற்ற அவரோட பெருமைக்கு ஏத்தாப்பில் அவரோட பாதத்தை எங்கெங்கெல்லாம் மடங்கள்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பிரதிஷ்ட பண்ணியிருக்கா. அப்படிதான் இந்த திருவிடமருதூர்லேயும் 63 வருஷம் ஆச்சாரிய பாதுக பிரதிஷ்ட பண்ணினா. அந்த திருடமருதூரும் இன்னொரு முக்கியமான பகவத் பாதாளுக்கும் இந்த திருடமருதூருக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்னா, ஆதிசங்கர பகவத் பாதரை அவதாரம் பண்ணி அவர் அத்வைத சித்தாந்த ஸ்தாபிதம் பண்ணி ஷண்மதத்தை சரி பண்ணி இந்த பாரத தேசத்தை மூணு தரம் பாத யாத்திரையா வளம் வந்தாள்னா பிராச்சீன சங்கர விஜயங்கள்லாம் சொல்றது. அப்படி சொல்றதே இந்த சங்கர விஜயத்துல என்ன சொல்றது அப்படின்னா, இவர் யாத்திரை பண்ணிட்டு வரத்தே இந்த பாரத தேசத்துல இந்த மத்தியார்ஜுனங்கிற திருடமருதூருக்கு வந்தார். இந்த ஆச்சாரியால் போற இடங்கள்லாம் பண்டிதர்கள்லாம் அவளோட வாதத்துக்கு வந்தான். அத்வைத சித்தாந்தம்னா வசத்தி, அதுதான் சத்தியம் அப்படிங்கிறத நீங்க ஸ்தாபிதம்லாம் பண்ணியிருக்கள், பிரஸ்தானத்திரை பாஷ்யம்லாம் எழுதி இதெல்லாம் பண்ணியிருக்கள், இதுதான் சத்தியம் அப்படிங்கிறத அவளோட வாதம்லாம் பண்ணி எல்லா இடத்துலலாம் நிரூபணம் பண்ணியிருக்கா. அப்படி பண்ணிண்டே வரத்தே இந்த திருட மருதலையும் வரத்தே அந்த பண்டிதர்கள்லாம் என்ன பண்ணினா வாதத்துக்கு வந்தா. ஆதிசங்கர பகவத் பாதால் யாரோடும் சண்டைக்கு போகல, யார்ட்டையும் வாதத்துக்கு போகல, மற்றவாள்லாம் வந்தாக்க இவர் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருந்தது அவ்வளவுதான். அப்படி அவள்லாம் வந்து இவள்கிட்ட சாஸ்திர ரீதியா வாதத்துக்கு வந்தா. அது எப்படி உங்களால சொல்ல முடியும், அத்வைதம் தான் பரம தாத்பரியம், அதுதான் வேதத்தோட முடிவான கொள்கை அப்படிங்கிறது நீங்க எப்படி சொல்லலாம், எப்படி எல்லாம் பாஷ்யத்தெல்லாம் பண்ணிக்க அப்படின்னு வாதத்துக்கெல்லாம் வந்தா. அவளோட வாதம் பண்ண போறாரு. இப்படி எந்த ஒரு வாதம்னாலும், ஒரு பட்டிமண்டம் அப்படின்னா ஒரு நடுவர் இருக்கணுமோ இல்லையோ, இந்த காலத்துல பட்டி மண்டபம் அப்படிங்கிறோம், அது அந்த காலத்துல அப்படி வாதம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருந்திருக்கா. அதுக்கு நடுவர் ஒருத்தருக்குமே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குமே, ரெண்டு கட்சியை சேர்ந்தவா சொன்னாக்கா இதுல எது சத்தியம் அப்படிங்கறத ரெண்டுத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒருத்தர் தீர்ப்பு சொல்லணுமோ இல்லையோ, அதுக்கு இந்த திருடமருதூர்ல வந்திருக்கிறது பகவத் பாதாவோட அந்த வித்வான்கள்லாம் வாதத்துக்கு வந்திருக்கிறது, ஆச்சாரியாலையும் எதிர்வாதம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நடுவர் வேணுமே, யாரு நடுவர் அப்படின்னு தீர்மானம் பண்ணலாம்னா, பகவத் பாதாள்ட ஒரு விசேஷம் என்னன்னா, எந்த ஊருக்கு போனாலும் யாரு வாதத்துக்கு வந்தாலும் ஜட்ஜி என்ன பண்ணுவார், அவளுக்கு யார சொல்றாளோ அவளைய வச்சுக்க சொல்லிடுவார். ஜட்ஜி யாருன்னு பாத்துக்கணும், அவர் நமக்கு சாதமா இருப்பாரா பாதமா இருப்பாரு அப்படின்னு தானே நமக்கு கவலையெல்லாம் வரும். பகவத் பாதாளுக்கு இந்த கவலையே கிடையாதான், யார ஜட்ஜா போட்டாலும் பரவாயில்ல, இவர் பாயிண்ட்டை சொல்றதுக்கு ரெடியா இருப்பார். காரணம் என்னன்னா, தன்னோட கொள்கையில தன்னோட பாயிண்ட்ல அவ்வளவு சத்தியமா நம்பிக்கை, அது பரம சத்தியமா இருக்கிறதுனால தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நியாயாதிபதியா இருந்தா அது தானே அவளுக்கு சத்தியம் தெரியும் அப்படிங்கிறதுல பரம நம்பிக்கை அவருக்கு. அதனால இந்த யாரு ஜட்ஜுங்கிறதுலாம் அவர் கவலையப்பட மாட்டார், யாரெல்லாம் சொல்றாலோ வாதத்துக்கு வராளோ யார சொல்றாலோ அவளையே வச்சிருவார். அப்படி திருடமருதூர்ல இருக்கே யாரும் பண்ணலாம்னார், அவள்லாம் எல்லாருமே சேர்ந்துன்னு சொன்னா, இங்க இருக்கிறதுலயே பெரியவர் பரமேஸ்வரன், அதனால மகாலிங்க சுவாமியே ஜட்ஜா இருக்கட்டும் அப்படின்னா. ஆச்சாரியாளுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏதோ மனுஷாளுக்கு முன்னால அவர் மனுஷால ஜட்ஜா வச்சுட்டு வாதம் பண்ணி நம்ம அது இதான் சத்தியம்னு நிரூபணம் பண்றதோட பரமேஸ்வரனே இதாப்புல வந்திருக்காருனா தாராளமா இருக்கட்டும், அவர் வாயிலே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கட்டுமே எது சத்தியம் எது அசத்தியம்னு. அதனால பரம சந்தோஷம் ஆச்சாரியாளுக்கு. உன்னை மகாலிங்க சுவாமி கோவிலுக்கு போனா எல்லா வித்வான்களும் எல்லாரும் கேள்வி எல்லாம் கேட்கிற, ஆச்சாரியாலும் பதில் சொல்ற,
இப்படி வாதங்கள்லாம் நடந்ததா பரமேஸ்வரன் பிரார்த்தனை உண்டு. இப்படி முடிஞ்சது. அந்த சமயத்தில் என்ன பண்ண, அந்த மகாலிங்க சுவாமி லிங்கத்திலேந்து அப்படி ஒரு கை வழியில வந்தது. கை வழியில வந்து அப்படி தூக்கிண்டு சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம் அப்படின்னு மூணு தரம் சொல்லித்து கையை உள்ளுக்குள்ள போயிடுது. மகாலிங்க சுவாமி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறார். இந்த வாதத்தை பிரதிவாதத்தெல்லாம் கேட்டுட்டு எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தார்? சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம், சத்தியம் அத்வைதம் அப்படின்னு ஒரு தரத்துக்கு மூணு தரம். நீங்க பார்த்தீங்கன்னா சில நாட்டெல்லாம் வச்சிருக்க, அமெரிக்கா முதலான நாட்டெல்லாம் அந்த பதவி பிரமாணம் எல்லாம் பண்ணிக்கிறதே என்ன பண்ணுவோம், சத்திய பிரமாணம் பண்ணிக்கிறது இப்படி கையை ஒசத்தின்னு தான் சொல்றதா இருக்கு. இது ஏதோ இப்ப ஏதோ நாம ஒரு சம்பிரதாயம் மாதிரி பாக்குறோம், ஏதோ ஒரு நாட்டுல ஒரு வழக்கம் மாதிரி பாக்குறோம். இதுக்கு புராண ரீதியாலாம் பாத்தீங்கன்னா 2500 வருஷத்துக்கு முன்னால ஆச்சாரியாளுக்கு பரமேஸ்வரன் மத்தியார்ஜுனத்துல திருட மருதூர்ல எப்படி அத்வைதம் தான் சத்தியம் அப்படின்னு பிரமாணம் பண்ணார், இப்படி வலதுகையை தூக்கிண்டு இப்படி உயர்த்தின்னு பண்ணினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது பிராச்சீன சங்கர விஜயங்கள்லாம் இருக்கு. மாதவிய சங்கர விஜயத்திலும் வியாக்கியானத்துல இதெல்லாமும் சொல்லப்பட்டிருக்கு, இந்த கதையெல்லாமும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அப்படி ஒரு உயர்ந்த க்ஷேத்திரம், மகாலிங்க சுவாமியே பரமேஸ்வரனே வந்து கையை தூக்கி வசத்தி அத்வைதம் சத்தியம் அப்படின்னு சொன்னதுதான் இந்த மத்தியார்ஜுன க்ஷேத்திரத்துல. அதனாலதான் இந்த திருட மருதோருக்கும் ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கும் அந்த பரம்பரையில வந்து இந்த காமகோடி பீடத்துக்கும் ரொம்ப ஒரு பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதெல்லாம் உத்தேசிச்சு தான் பெரியவா என்ன பண்ணினா 1963 வருஷம் அங்கே சங்கர மடத்தில் பாதுக பிரதிஷ்டை பண்ணினா. அதே மாதிரி அந்த மடத்து வாசலில் இந்த நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்துகிறாப்புல ஆதிசங்கர பகவத் பாதாள் மகாலிங்க சுவாமிக்கு முன்னால் கைகுப்பின்னு நிற்கிறாப்புல, மகாலிங்கத்திலேருந்து இவர் கை வந்து அத்வைதம் சத்தியம்னு சொல்கிறாப்புல மேலே ஒரு விமானம் வச்சு அதுலேயும் பிரதிஷ்டை பண்ணினான். இந்த சிற்பத்தில் இதை பிரதிஷ்டை பண்ணிக்கான். இன்றைக்கும் போனால் பார்க்கலாம், அத்வைதம் சத்தியம், அத்வைதம் சத்தியம், அத்வைதம் சத்தியம், அத்வைதம்னு எழுதியிருக்கும். இந்த அத்வைதத்துக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட் என்னென்ன, பரமேஸ்வரனே எத்தனையோ தத்துவங்கள் இருக்கு உலகத்தில், எத்தனையோ சித்தாந்தங்கள் இருக்கு, எத்தனையோ மகான்கள் என்னெல்லாமோ சொல்லியிருக்கா, இருந்தால் கூட இந்த அத்வைதம் தான் பரம சத்தியம் அப்படின்னு பகவானே கையை தூக்கி ப்ராமிஸ் பண்ணினது. அந்த திருட மருதூரில் இப்படி சங்கர ஆச்சாரியாளோட பிம்பம் அந்த அத்வைத சத்தியங்கிறதையும் பிரதிஷ்டை பண்ணி பாதுகையை பிரதிஷ்டை பண்ணினான். அதில் இன்னொன்று முக்கியமாக என்ன பண்ணினான்னா, ரொம்ப கிராண்டாக விமர்சையாக நடந்தது. அந்த பாதுகைக்கு நல்ல தகுடி சால்வை அப்படிம்பா, பொன்னாடை அப்படின்னு சொல்லுமே, அது மாதிரி ஜரிகை சால்வையில் 108 வாங்கிட்டு வர சொல்லி, பகவத் பாதாளோட அஷ்டோத்திரத்தை சொல்லி, பெரியவாளும் புதுப்பிரிவானு சொல்லக்கூடிய ஜெயேந்திர சர சுவாமி ரெண்டு பேருமா சேர்ந்துண்டு அந்த ஆச்சாரியர்கள் பாதுகைக்கு இந்த 108 சால்வையாலையும் அர்ச்சனை. நாம் எல்லாம் புஷ்பத்தால் தான் பண்ணுமோ, பத்திரங்களால் தான் பண்ணுவோம், பெரியவா என்னமுன்னா இந்த ஜரிகை சால்வையிலால ஆச்சாரியாளுக்கு பாதுகைக்கு பாதத்துக்கு அர்ச்சனை பண்ணி அந்த அத்தனை சால்வியும் 108 வித்வான்களுக்கு திருப்பி பிரசாதமாக கொடுத்தா, சம்பாவனையாக பிரசாதமாக கொடுத்தா பெரிய வித்வத் சதை வச்சு. இது மாதிரிலாம் ரேராக அபூர்வமாக பெரியவாளுக்கு தான் தோணும், பெரியவா தான் பண்ண முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு நடந்தது ஃபோட்டோவே இருக்கு. பெரியவாளும் புதுப்பிரிவா வசேந்துன்னு அந்த பாதுகைக்கு சால்வையால் அர்ச்சனை பண்ணுறது, அதே மாதிரி எல்லா வித்வான்களுக்கும் அந்த சால்வையை கொடுத்துட்டு பிரசாதமாக கொடுத்துட்டு எல்லாரும் சூழ்ந்துருக்க, ரெண்டு பிரிவாளும் அங்கே இந்த பாதுகை பக்கத்துலேயே இருக்கிறப்பெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ஆனந்தமாக இருக்கும். இப்படிலாம் இந்த திருட மருதூரில் பரம வைபவமாக ஆச்சாரிய பாதுக பிரதிஷ்டையெல்லாம் நடந்தது. அங்கேருந்து பெரியவா நேர யாத்திரையை தொடர்ந்துன்னு கும்பகோணத்துக்கு வர, அது என்ன நிகழ்ச்சிகள் நடக்கிறதுங்க தொடர்ந்து பார்க்க போகிறோம்.